ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு கோதுமை போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு, ஒரு வாழைப்பழம், 2-3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க, வெல்லம் பொடிச்சு எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 4 கரண்டி கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கொஞ்சமா சோட்டா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துடலாம். பனானா சேர்த்துருங்க. தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லம் உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு வேணுமோ அந்த அளவு சேர்த்துருங்க. கொஞ்சமா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வாழைப்பழம், வெல்லம் எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இந்த அளவு ஊத்துனா போதும். இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்பதான் போண்டா போடுறதுக்கு நல்லா வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமா போண்டா போட்டு எடுக்கலாம். ஏன்னா இந்த 1-2 வெல்லம் கரையாம இருக்கும். அந்த 10 நிமிஷம் நம்ம அப்படியே வைக்கும் போது இந்த வெல்லமும் நல்லா கரைஞ்சு வந்துடும். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ போண்டா போட்டுடலாம். இந்த மாதிரி கார்னர்ல விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்ல இருக்கட்டும். எல்லா போண்டாவும் போட்டாச்சு. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக விடுங்க. அப்பதான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம போண்டாவே எடுத்துடலாம். சூப்பரான கோதுமை போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸா இந்த போண்டா செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதுல வெள்ளத்துக்கு பதில் நீங்க நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். கம்பல்சரி ஒரு வாழைப்பழம் கண்டிப்பா போட்டாதான் டேஸ்ட் இருக்கும். எக்கு ஒண்ணு நீங்க ஆட் பண்றதுன்னா பண்ணிக்கலாம். பண்ணாலும் பண்ணலாம், இல்லைனாலும் பரவாயில்ல, ஆப்ஷன் தான் உங்களுக்கு எக்கு. ஆனா பனானா கம்பல்சரி இருக்கணும். இங்க பாருங்க, உள்ள கூட நல்லா வெந்திருக்கு. எப்பவுமே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக விடுங்க. அப்பதான் உள்ளவெல்லாம் நல்லா வெந்து வரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.